ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு நிலாக்குட்டி சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மிக்சியை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். மிக்சி கொஞ்சம் இப்படி தாங்க இருக்குது, ரொம்ப அழுக்காக. நான் ஒரு வாரமாக இந்த மிக்சியை க்ளீன் பண்ணாத விட்டு வச்சுருக்காங்க. இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு தட்டில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேங்க. பேக்கிங் சோடா சேர்த்துட்டு ஒரு அரை லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாங்க. லெமனை பிழிஞ்சு விடும்போதே பார்த்திங்கன்னா நல்லா ரியாக்ட் ஆகுது பேக்கிங் சோடாவும் லெமனும். அடுத்து இது கூட நம்ம யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு, எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் சரிங்க, ஒரு கொஞ்சமாக பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கோல்கேட் பேஸ்ட் எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா, லெமனு, பேஸ்ட்டு இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ப்ரஷ் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதே ப்ரஷ்லேயே நம்ம மிக்சியும் க்ளீன் பண்ணிக்கலாம். பழைய வேஸ்ட் ப்ரஷ் இருந்தால் கூட போதும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மிக்சரை ஒரு ஸ்பாஞ்சில் தொட்டு மிக்சி மேலே அப்ளை பண்ணி விடுங்க. நம்ம ஒரு ஸ்ப்ரேயர் இருந்தால் கூட அதில் ஊற்றி கூட இதை ஸ்ப்ரே பண்ணி விடலாம் மிக்சி மேலே. இப்போ என்கிட்ட ஸ்ப்ரேயர் இல்லை அப்படிங்கிறதால நான் ஸ்பாஞ்சில் தொட்டு அப்படியே அப்ளை பண்ணி விடுறேன். கரை அழுக்கு அதிகமாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் அதிகமாக சேர்த்து அப்ளை பண்ணி விடுங்க. இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னாவே போதும். அது நல்லா ஊறி க்ளீனாகி வந்துடும். நம்ம ஒரு கிளாத் வச்சு தொடச்சோம்னா போதுங்க, மிக்சி ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். சோப்பு போட்டு வாஷ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லைங்க. இந்த மிக்சி ஜார் வைக்கிற இடத்துலையெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஊற்றி விடுங்க. இல்லைன்னா ஒரு ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி இது பண்ணி விட்டு தேய்ச்சி விட்டிங்கன்னா கூட அது ஈஸியாக க்ளீனாகி வந்துடுங்க. காலையில் அவசரத்தில் சமையல் செய்யும்போது நம்ம இந்தளவுக்கு டீப் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுங்க. மிக்சியை நார்மலாக ஒரு துணி வச்சு தொடச்சி விட்டுருவோம். வீக்லி ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி மிக்சர் ரெடி பண்ணி மிக்சியை க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அந்த இதெல்லாம் அப்ளை பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், அப்படியே அந்த அழுக்கெல்லாம் வடிஞ்சு வந்திருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும். உள்ளேயும் பாருங்கள் எந்தளவு க்ளீனாகி வந்திருக்குன்னு. இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு மிக்சியை தொடச்சிக்கலாங்க. நீங்கள் ஒரு ஈரமான கிளாத் வச்சு கூட துடைக்கலாம். நான் டிஷ்யூ பேப்பர் வச்சு துடைக்கிறேங்க. பாருங்கள், துடைக்கும் போதே நல்லா அழுக்கு போகுது. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி துடைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. இந்த மிக்சர் ரெடி பண்ணி அப்ளை பண்ணி ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா போதும். அதுவே நல்லா ஊறி வந்துடும். நம்ம டக்குன்னு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஈரமில்லாத ஒரு துணி ஒன்று எடுத்து அதில் தொடச்சி விடுங்க. மிக்சி சூப்பராக க்ளீனாகி வந்துடும். பேக்கிங் சோடா, லெமனு, வீட்டில் இருக்கிற டூத் பேஸ்ட்டு அவ்வளோதாங்க நம்ம இதுக்கு யூஸ் பண்ணோம். சூப்பராக க்ளீனாகி வந்துடுச்சு. செலவே இல்லாமல் ஈஸியாக வீட்டில் நாமளே மிக்சியை சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.